ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹா. தேவி சரணம். என் பேர் அருந்ததி. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் நவராத்திரி வாழ்த்துக்கள். தேவி மகாத்மியத்திலே 5ஆம் அத்தியாயத்தில் அம்பிகை அவதரித்த கதையை சொல்கிறார். அம்பாளின் மகத்துவம் இந்த அத்தியாயத்திலும் தொடருகிறது. அம்பாள் எப்படி வந்தாள், எதற்காக வந்தாள், யாரெல்லாம் நாசமடைந்தாள் என்று 5ஆம் அத்தியாயத்தில் பார்த்தோம். 6ஆம் அத்தியாயத்தில் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். முனிவர் ராஜாவிடம் கதையே சொல்கிறார். அசுர ராஜாவான சும்பனோட தூதன் சுக்ரீவன் தேவியிடம் போய் சும்பனை கணவனாக வரிக்கணும் என்று கேட்டதற்கு தேவி மறுத்தாள். யுத்தத்துக்கு அசுரனை அழைத்தாள். சுக்ரீவன் ரொம்பவும் கோபமடைந்து சும்பனோடு பக்கத்திலே வந்து தேவி சொன்னதையெல்லாம் விவரித்தான். இந்த விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் அதிகமான கோபம் வந்தது. தன்னோட சைன்யத்திலே பிரதானியான த்ரூமலோச்சனனை கூப்பிட்டு இப்படி சொன்னான். நீ உன்னோடு சைன்யங்களையும் கூட்டி போய் அந்த துஷ்டையான அவளை தலைமுடியை சுற்றி பிடித்து வலித்து இழுத்து க்ஷீணிதையான பிறகு என்னோடு முன்னாடி கொண்டு வா என்று ஆக்ஞாபித்தான். அவளை ரட்சிப்பதற்கு அங்கே யாராவதும் இருந்தால் அவங்களையும் வதிக்கணும். யாரானாலும் சரி நிகிரகம் பண்ண வேண்டும். இந்த ஆக்ஞையை கேட்ட அசுர சைன்யாதிபதியான த்ரூமலோச்சனன் 10,000 அசுர சைன்யங்களையும் கூட்டி ரொம்ப வேகமாக யாத்திரையானான். இமயமலையில் இருக்கின்ற தேவியை த்ரூமலோச்சனன் பார்த்தான். தூரே இருந்து பார்த்ததும் உறக்கே கத்தி சொன்னான், சும்பா நிசும்பரோடு சமீபத்துக்கு யாத்திரை புறப்படு. பவதி என்னோடு சுவாமியான சும்பனோடு பக்கத்தில் சந்தோஷமாகி போகவில்லை என்றால் பலமாகி உன்னோடு தலைமுடியை பிடித்து வலித்து இழுத்து நான் சும்பனோடு பக்கத்திலே கொண்டு போவேன். த்ரூமலோச்சனனோடு வார்த்தைகளை கேட்டு தேவி இப்படி சொன்னாள். அசுர ராஜாவோட ஆக்ஞையின்படி சுயமா பலவானோம் பெரிய சைன்யத்தை கூட்டிக் கொண்டு நீ இங்கே வந்திருக்கிறாய். நீ என்னை பலமாகி பிடித்து இழுத்து கொண்டு போவாய் என்றால் என்னால் என்ன பண்ண முடியும்? ரிஷி கதையை தொடர்ந்து சொல்கிறார். தேவி சொல்வதை கேட்டு நான் ரொம்பவும் பலசாலிதான் என்ற அகங்காரத்தினால் த்ரூமலோச்சனன் தேவியை பிடித்து இழுத்து கொண்டு போக முன்னாடி ஓடி வந்தான். அம்பிகை அவனை ஹூங்கார பிரயோகத்தால் மட்டும் பஸ்மமாக்கினாள். அசுர சைன்யங்கள் கோபத்தினால் தேவியோடு உடம்புக்கு நேர அஸ்திரங்கள், வேல், மழு என்ற ஆயுதங்களை வர்ஷித்தார். தேவியுடைய வாகனமாகிய சிம்ஹத்தின் முகம் கோபத்தினால் தன்னோடு சடையை ஒசத்தி பெரிசா சத்தத்தையும் உண்டாக்கி அசுர சைன்யங்கள் மேலே ஓடி பாய்ந்தது. அந்த சிம்ஹம் கைகளால் அசுரர்களோட முகத்திலே அடித்தும் வாயால் கடித்தும் காலால் உதைத்தும் நிறைய அசுரர்களை கொன்றது. நகப்பிரயோகத்தினால் சில அசுரர்களோடு வயிற்று பக்கம் குத்தி காயப்படுத்தியது. கைகளால் அடித்து சில அசுரர்களோட தலையை வேறுபடுத்தியது. கோபம் அதிகமாக்கி கொண்டு தன்னோடு சடையை உயர்த்தி பிடித்து கோபத்துடன் அசுரர்களோடும் வயிறை பிளர்ந்து இரத்தத்தை குடித்தது. அதிக கோபசாலியும் மகாத்மாவும் தேவியின் வாகனவுமாகிய சிம்ஹம் அசுர சைன்யத்தை முழுவதும் க்ஷண நேரத்தில் க்ஷயமாக்கியது. முழுவதையும் நாசம் பண்ணித்து த்ரூமலோச்சனனையும் அவன் சைன்யத்தையும் தேவியுடைய வாகனமாகிய சிம்ஹம் கொலை செய்ததை பார்த்து சும்பன் ரொம்பவும் கோபமடைந்தான். முகத்தை சிவப்பாக்கி கொண்டு உதடுகளை விரைக்க செய்து கொண்டு அதிகோபத்துடன் மகா அசுரர்களாகிய சண்டாமுண்டனையும் அழைத்து இப்படி சொன்னான், ஆக்ஞாபித்தான். நீங்கள் அநேக அசுர சைன்யங்களையும் கூட்டி தேவி பக்கம் போக வேண்டும். அங்கே சென்ற பிறகு அவளை இழுத்து என் முன்னாடி கொண்டு வர வேண்டும். நீங்கள் தானே அவளை முதலாக பார்த்தது. அதனால உங்களுக்கு ரொம்ப சுலபமாக அவள் கூட யுத்தம் செய்வதற்கு முடியும். அவள் கூட உங்களுக்கு யுத்தம் பண்ண சங்கோஜமாக இருந்தால் அவளை தலைமுடியில் பிடித்தெடுத்து கெட்டியிட்டு என் முன்னாடி கொண்டு வர வேண்டும்.
അതല്ല, யுத்தத்திற்கு அவள் ஒத்துக்கொண்டால் எல்லா அசுரர்களும் தனித்தனியாக ஆயுதங்களை உபயோகித்து அவளை பீடிப்பிக்க வேண்டும். துஷ்டையான அவளுக்கு உபதிரவத்தை கொடுக்கணும். அவளுடைய வாகனமாகிய சிம்ஹத்தை கொன்றுவிட்டு அவளை பிடித்து கட்டி என் முன்னாடி எப்படியாவது கொண்டு வர வேண்டும். சீக்கிரம் போங்கள் என்று ஆக்ஞாபித்தான். இதுடன் 6ஆம் அத்தியாயம் முடிவடைந்தது. 7ஆம் அத்தியாயத்தில் என்ன நடக்கும் என்று பார்க்கலாம். முனிவர் கதை தொடருகிறார். எல்லோருக்கும் எல்லாவற்றுக்கும் நன்றி. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.